ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மக்கள்சேவை சேனல். இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் இலவச தையல் இயந்திரம் வழங்குறாங்க. இதுக்கு இப்போ ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி வெளியீடு தான். இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன், நீங்கள் டைரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, 30/8/2023 அன்னைக்கு தான் இந்த ப்ரெஸ் நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம முழுமையாக வந்து பார்த்துடலாம். ஓகே, அதாவது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பொருளாதாரத்தில் நெளிவுற்ற பெண்கள் ஆகியோருக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கும் பொருட்டு 2023-24 நிதியாண்டிற்கு தகுதியோட பெண்களிடம் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த வருஷம் 2023-24 காலாண்டிற்காக இலவச தையல் இயந்திரம் வந்து வழங்குறாங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தா அப்ளை வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த திட்டத்துக்கான ஏஜ் மட்டும் பொறுத்த வரைக்கும் 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து இந்த ஸ்கீமுக்கு அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதேமாரி உங்களுக்கான ஃபேமிலி ஆனுவல் இன்கம் பொறுத்த வரைக்கும் 72,000 ரூபாய்க்குள்ள இருக்கிற அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, நீங்கள் அந்த தையல் பயிற்சி வந்து முடிச்சு அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தா மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தையல் முடிச்சதுக்கான சர்டிஃபிகேட் உங்ககிட்ட வந்து இருக்கணும். இதுக்கு யாராரும் வந்து அப்ளை பண்ணலாம்னா, ஆதரவற்ற விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். அதேமாரி பொருளாதார நெளிவுற்ற பெண்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களும் அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளி அவங்களும் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படனா, உங்களுக்கான ரேஷன் கார்டு கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க, பாஸ்போர்ட் சைஸ்க்கான ஃபோட்டோ வந்து கேட்பாங்க, இன்கம் சைட் வந்து கேட்பாங்க. இது எல்லா டாக்குமெண்ட்ஸ் இந்த போதுமான நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ணலாம்னா, இப்போதைக்கு ஆன்லைனில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இசேவை மையம் மூலமாக நீங்களே ஆன்லைனில் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தா போயிட்டு நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பீங்க. பட் இப்போ அப்படி கிடையாது, முழுக்க நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமில் வந்து பார்த்தா பெனிஃபிட் ஆயிருக்காங்க பாருங்க, அவங்க திரும்ப அப்ளை வந்து பண்ணக்கூடாது. இது வரைக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக தையல் இயந்திரம் கிடைக்காத இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதான் உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இசேவை மையத்தில் போய்ட்டு நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் இசேவை மையத்தில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த ரெசிப்ட் எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட சமூக நல விரிவாக்கம் அலுவலர் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட வந்து பார்த்தா கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ரெசிப்டும் சரி, நீங்கள் அப்ளை பண்ண எல்லா டாக்குமெண்ட்ஸ் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸில் போய் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்குன்றத இதன் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்தா தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதை பத்திர ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பார்த்து உங்கள் வீட்டிலேருந்தே நீங்களே இந்த தையல் ஸ்கீமுக்கு ஆன்லைனில் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கான ஃபுல் ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்களே வீட்டிலேருந்தே அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ தெளிவாக வீடியோ தான் வந்து போட்டிருக்கோம், எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், அதுக்கான ரிசிப்ட் வந்து எப்படி எடுக்கிறது. ஸோ இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். தேவைப்படுறவங்க அந்த ஃபுல் வீடியோ நீங்கள் வந்து பார்த்தாவே அந்த தையல் ஸ்கீம் பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆல் த ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தா அப்ளை பண்ண சொல்லிட்டாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க பெண்களையுமே நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அவங்க சொல்லியதுக்கு எலிஜிபிள் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தா தெரியாமல் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட்டில் இருந்தால் அவங்க வந்து அப்ளை பண்ண சொல்லி அட்மிட் பண்ணுறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது. இதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ட் பீப்புளையும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. சீனியாரிட்டி பிரகாரம் உங்களுக்கான தையல் இயந்திரம் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துட்றேன். ஆல் த ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.